டு கதிர்மதி விளாக்ஸ். இன்றைக்கி நம்ம ஏற்காடில் இருக்கக்கூடிய ஸ்கை பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். போன உடனே அங்கே இன்சூரன்ஸ் கவுண்டர் இருக்குது. அங்கே இந்த மாதிரி டிக்கெட் வாங்கிக்கணும். ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. சின்ன பசங்களுக்கு ஃப்ரீ தான். இந்த மாதிரி நம்ம டேக் கட்டி விடுவாங்க. எதுக்கு டேக் கட்டுறோம் அப்படின்னா, நம்ம எல்லா கேம்ஸில் விளையாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து கிராஸ் மார்க் மாதிரி போட்டு கொடுப்பாங்க. அதுக்காக தான் இந்த டேக். போனோடனே என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை கார்டன்ஸ் தான். இங்கே நிறைய டைப்ஸ் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் இருக்கும். அது போக எந்தெந்த மாதிரி டைப் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபோட்டோஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து என்னென்ன ஃபுட் சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஃபுட் எல்லாமே கூட வச்சுருந்தாங்க. அப்புறம் அது எப்படி ப்ராசஸ் ஆகுது, அதாவது எக், லார்வா, பியூப்பா, அப்புறம் பட்டர்ஃப்ளை அந்த மாதிரி எப்படிலாம் வருதுன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாங்க. இதுதான் லார்வா. அப்புறம் இந்த மாதிரி காஞ்சிருக்குல்ல, இது வந்து பியூப்பா. இதுலேருந்து பட்டர்ஃப்ளை வந்து உருவாகும். அதை பற்றின டீட்டெயில்ஸ் இதில் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஸ்மால் பேர்ட் ஐவரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதாவது சின்ன சின்ன பறவைகள் எல்லாமே இதில் இருக்கும். லவ் பேர்ட்ஸ் எல்லாமே அதில் நிறையா இருக்கும். அதை வந்து நம்ம ஃபுட்டு கையில் கொடுப்பாங்க. அது எல்லாமே நம்ம கையில் வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி வந்து பிரிட்ஜ் தான். இந்த போனோடனே இந்த மாதிரி பிரிட்ஜ் வந்து இங்கே நிறையா இருக்குது. இது வந்து 10 அட்வென்ச்சர்ஸ் கேம்ஸ் இருக்கும். இதில் நம்ம லெவல் 1, லெவல் 2 அப்படின்னு சொல்லிட்டு 10 லெவல்ஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து இதை கிராஸ் பண்ணி போகணும். இதுக்காக வந்து சேஃப்டிஸ் எல்லாமே நம்மளுக்கு பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஹெல்மெட், பெல்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. கூடவே வந்து இந்த மாதிரி கார்டனும் இருக்குது. நான் இப்போ விளையாடுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். சேஃப்டிஸ் பற்றி எந்த ப்ராப்ளம் கிடையாது. அதெல்லாமே பக்காவாக தான் இருக்கும். இந்த மாதிரி பிரிட்ஜில் ஏறிட்டு மேலே வந்து ஸ்கை சைக்கிளிங் தான் பண்ணணும். இது பார்க்குறதுக்கே அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்கும். பண்ணும் போதும் அப்படி தான் செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதே நேரத்தில் நிறையா ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சிட்டு அவ்வளோ பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் கேம் தான். இதுவும் சூப்பராக இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அப்புறமா நானும் வந்து ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் கேஷுவலாக அவங்களுக்கு ஹாய் சொல்கிற மாதிரி காமிச்சிட்டே வரேன். அப்போ பார்த்தீங்கன்னா 10 அட்வென்ச்சர் கேம் இருக்குது. இதில் வந்து லெவல் 1லேருந்து லெவல் 10 வரை இருக்குதுன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் லெவல் 1லேருந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்ஸாக் பிரிட்ஜ் தான். இதில் நம்ம வந்து ஒரு ஸ்டெப்பும் வந்து சூப்பராக இருக்கும். அதில் வந்து நம்ம ஜிக்ஸாக்ல வந்து நம்ம நடக்கணும். நம்மளுக்கு மேலே வந்து ரோப் போட்டிருப்பாங்க. ஸோ சேஃப்டி வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது, பக்காவாக இருக்கும். சப்போஸ் நம்மளுக்கு முடியல அப்படின்னா ஒரு லெவலுக்கு கீழே வந்து ஸ்டெப்ஸ் இருக்குது, நம்ம இறங்கி போய்க்கலாம். இதுவுமே அப்படி தான், நல்ல பயமாக தான் இருந்துச்சு. பட் வந்து நம்ம செப்பல் போட்டுருக்கிறதுனால நல்ல கிரிப் எல்லாமே இருந்துச்சு. இது முடிச்சுட்டு அப்புறம் வந்து வாலில் வந்து கிளைம் பண்ணுற மாதிரி ஒரு கேம்ஸ், அதுவும் அப்படியே முடிச்சாச்சு. எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு, ரொம்ப த்ரில்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த கேம் தான். பார்க்குறதுக்கு வந்து சாதாரணமாக இருந்த மாதிரி தான் இருக்கும். பட் காலெல்லாம் செம்மையாக வலி வந்துடுச்சு. கொஞ்ச நேரத்தில் வந்து கை காலமே நல்லா ஷேக் ஆக ஆரம்பிச்சிட்டு அவ்வளோ பயமாக இருந்துச்சு. சரி, ஓகே, நம்ம இதெல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு நல்லா டயர்டாகிட்டோம். பக்கத்துலேயே வந்து ஃபுட் கோர்ட்டும் இருக்குது. சரி, ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. என்னெல்லாம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், மேகி அப்படின்னு சொல்லி நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. நான் அதில் டீ, பிரெட் சாண்ட்விச், காலிஃப்ளவர் பக்கோடாலாம் நல்லா வாங்கி சாப்பிட்டாச்சு. இப்போ நம்மளாம் நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. கிட்ஸுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. கிட்ஸுக்கு வந்து தனியாக கிட்ஸ் ஜோன் அப்படின்ற ஏரியாவே இருக்குது. நம்மளுக்கு இருந்த மாதிரியே ஃபுல்லாக சின்னதாக இருக்குது கிட்ஸுக்கு. அவங்களுக்கும் அப்படி தான், சேஃப்டிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஹெல்மெட், அது கூடவே வந்து அந்த பெல்ட்டும் தராங்க. இது கூட நம்மளுக்கு முடியல அப்படின்னா அங்கே உள்ள அக்கா வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ வந்து எந்த ப்ராப்ளமே கிடையாது. என்னோடய பையன் ரொம்ப ஜாலியாக விளையாண்டான். நான் அவன் போயிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு தான் இருந்தேன். ஆனால் அவனுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் சூப்பராக போயிட்டான். அவன் எல்லா லெவலுமே வந்து கிராஸ் பண்ணி முடிச்சிட்டான். அது போக வந்து அவனுக்கு இந்த ரொம்ப பயமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த டயரில் நடக்கிறது வந்து ரொம்ப பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தான். நல்லா ஷேக் ஆக ஆரம்பிச்சிட்டு, ஆனாலும் அவன் வந்து நம்ம எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பண்ணிட்டு வந்துட்டான். நம்ம கிட்ஸ் எல்லாம் விளையாட விட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா இந்த டனல் ஆஃப் லைட்ஸ் தான். இந்த டனல் ஆஃப் லைட்ஸ் அப்படின்னா நம்ம வந்து பார்க்குறதுக்கு வந்து லைட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செடி தான். இது சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு கேவுக்குள்ளே. அங்கே போகும்போது செம்மையாக இருந்துச்சு. உண்மையில ஒரு கேவுக்குள்ளே போன ஃபீல் இருந்துச்சு. அந்த கேவுக்குள்ளேயே இன்னொரு குட்டியான கேவும் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து நம்ம வந்தால் அவுட் வந்துடலாம். அப்படியே வந்துட்டு நிறைய வந்து கார்டன் வச்சுருந்தாங்க. அந்த கார்டனுக்குள்ளேயே வந்து வுட் ஹவுஸு, அப்புறம் நம்ம ராக் இருக்குல்ல, அந்த ராக்கில் வந்து நிறைய பெயிண்டிங், நிறைய ஆர்ட்ஸ் எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாமே பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 3D தேட்டர் தான். இது வந்து நம்ம கண்ணில் அந்த மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம அப்படியே ட்ரெயின் போகிறதெல்லாம் நம்ம அப்படியே பார்க்கணும். அதாவது நின்றுட்டே பார்க்கணும். அதுதான் இதோட சேலஞ்ச். நான் கீழே விழுந்துடும் அப்படின்னு நினச்சி தான் போனேன். பட் வந்து சூப்பராகவே நின்றுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பேர்ட்ஸ் ஆர்வரி. இது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பேர்ட்ஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இது நம்ம அதே மாதிரி தான் கையில் ஃபுட் கொடுத்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கையிலே வந்துட்டுருக்கோம். என்னோடய ப்ரைஸ்லெட் எல்லாமே நல்லா கடிச்சு இழுக்க ஆரம்பிச்சிட்டு எனக்கு பயமாக இருந்துச்சு. ஆனால் என்னோடய பாப்பா வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணா. நீங்களே பாருங்கள்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேர்டு வந்து என்கிட்ட வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அதோட பேர் வந்து மோகிலி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் வந்து 365 டிகிரி கேமரா இருந்துச்சு. அதில் வந்து என்னோட அப்பாவும் பாப்பாவும் நிறைய வீடியோஸ் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் நிறைய டாட் கேம்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாமே விளையாண்டுட்டு அப்புறம் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காகவே தனியாக நிறைய ஏரியாஸ் இருக்குது. அதில் வந்து இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த கொரில்லா கூட உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிறது தான். அதோட கை வந்து இருக்கும், நம்ம அந்த கையில் வச்சு நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினான ஏரியா ஸ்கை வாக், அங்கே தான் இப்போ வந்திருக்கோம். செம்ம ஹைட்டில் இருக்குது. ஸோ நம்ம வந்து மேலே ஏறி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீஞ்சில் கூட வரலாம். அதில் வந்து தனியாக வந்து அதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து நடந்தே வந்துட்டோம். அப்போ தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து தான் வந்தோம். மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்கை வாக் ஃபுல்லாக கிளாஸில் இருக்கும். கிளாஸில் நடந்த மாதிரி இருக்கும். அங்கேருந்து கீழே பார்க்கும்போது அப்படியே கீழே எல்லாமே தெரியும். செம்ம ஆழத்தில் இருக்கும். அதனால் என்னோட பையன் வந்து தனியாகவே போயிட்டான், அவ்வளோ தைரியம் போல். அப்புறம் என்னையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட சேர்ந்து நானும் வந்தேன். செம்ம ஹைட்டில் இருக்கும், நீங்கள் மேலேருந்து பார்த்தாலே தெரியும். சூப்பராக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா அவங்களே ஃபோட்டோஸ் எடுத்து கொடுத்துட்றாங்க. கீழேருந்து பார்க்கும்போது வியூ இப்படி தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும் எவ்வளோ த்ரில்லிங்காக இருக்கும், நீங்களே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். இதெல்லாமே முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். கீழே வந்து 12D தேட்டர் இருக்குது. இதோட எக்ஸ்பீரியன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாமே முடிச்சுட்டு வர வழியில் இந்த மாதிரி நிறைய பழமை வாய்ந்த மரங்கள்லாம் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா 200 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கேக்டஸ் தான். இதில் நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னே தெரியல, அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து மியூசியம் இருக்குது. இந்த மியூசியத்தில் பார்த்தீங்கன்னா பழமையான திங்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம முன்னாடி யூஸ் பண்ண அம்மிக்கல், ஆட்டுக்கல், இடிக்கல் அந்த மாதிரிலாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மியூசியம் இருக்குது. அதில் வந்து பழைய காலத்தில் உள்ள கேம்ப் ஃபயர் எப்படி இருக்கும், அந்தந்த காலத்தில் உள்ள ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், இங்கே ஊரில் எடுத்த படங்கள் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா இருந்துச்சு. உள்ளே வந்து வீடியோஸ் எல்லாமே நாட் அலோட். நான் வந்து உள்ளே எடுக்கலை, நீங்கள் போய் பாருங்கள், செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி நம்ம முன்னாடி உள்ள பைக், மாட்டு வண்டி, ட்ரெயின் எல்லாமே இருக்குது. அதில் நம்ம உட்காந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 5-6 திங்ஸ் மேலே ஏறி உட்காந்து ஃபோட்டோவெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம மியூசியம்குள்ளேயும் போயிட்டு வந்தாச்சு. மியூசியம் பக்கத்துலேயே ஐட்ரெக் மியூசியம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக இருந்துச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காக நிறைய பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் நம்ம டிஃப்ரெண்ட்டாக வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். அதுக்காக வந்து இந்த இடம் தான் இது. இதெல்லாமே முடிச்சுட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃப்ளவர்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம ஊரில் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாமே ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு நம்ம மியூசியமோட ஓவர்வியூ இப்படி தான் இருக்குது. 200 வருஷத்துக்கு இருந்த பில்டிங்கை எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இந்த மாதிரி பெரிய மரம் இருக்கும். இந்த மரத்தில் வந்து நிறைய சிலை இருக்கும். மொத்தம் இதில் எத்தனை சிலை இருக்கும் அப்படின்னா 101 சிலைகள் வந்து இதில் இருக்கும். நிறைய அனிமல்ஸ் இருக்கும். அதில் வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இதோட செடிகள் பார்த்திங்கன்னா எல்லாமே 200 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இதுதான் நம்ம மிளகு செடி, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புல்லுலே பண்ணியிருந்த நிறைய அனிமல்ஸ் இருந்துச்சு. அப்புறம் நிறைய வந்து கேம்ஸும் இருந்துச்சு. அதமே விளையாண்டுட்டு பசங்களுக்கான நிறைய கேம்ஸ் இருக்குது, அதையும் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். 1000 ரூபீஸ்க்கு செம்ம ஒர்த்தாக இருந்துச்சு. ரொம்பவே கேம்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட்டிங் மீ. தேங்க்யூ. பாய்.